வீடியோவில் உலகத்திலேயே ரொம்ப அழகான டாப் 10 பறவைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 10வது இடத்துல நம்ம நேஷ்னல் பேர்டான பீகாக். இதுதான் என் பர்சனல் ஃபேவரட் கூட. 9வது இடத்துல மேண்டரின் டக். இந்த வாத்து வகை சைனா, கொரியா, ஜப்பானில் அதிகமாக இருக்கும். அதுலேயும் இந்த ஆண் வகை வாத்து ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். 8வது இடத்துல கோல்டன் பெசன்ட். இதை சைனீஸ் பெசன்ட்னு கூப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு ரெயின்போ மாதிரி ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். 7வது இடத்துல பஃபின். இது நார்த் அண்டார்டிக் ஓஷனில் கூட்டமாக இருக்கும். 6வது இடத்துல ஃபெமிங்கோ. இந்த பறவையை அமெரிக்காவில் அதிகமாக பார்க்கலாம். 5வது இடத்துல மேக்கோ. இது கிளி குடும்பத்துக்கு சேர்ந்தது. இதோட வால் ரொம்ப நீட்டமாகவும் இது பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். 4வது இடத்துல ப்ளூ ஜெயின். இந்த வகை பறவையை இந்தியாவோட ஒடிசாவில் பார்க்கலாம். 3வது இடத்துல டுகான். இந்த வகை பறவை சவுத் அமெரிக்காவில் பார்க்கலாம். 2வது இடத்துல நார்தன் கேர்டினல். விக்டோரியா கிரவுன் ஹெட் பிஜன்.